வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது டீசல் லோக்கோமோட்டிவ் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத பார்ப்போம். எலக்ட்ரிக் லோக்கோமோட்டிவ்க்கும் டீசல் லோக்கோமோட்டிவ்க்கும் ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் தான். எலக்ட்ரிக் லோக்கோமோட்டிவ் வந்து பேண்டோகிராஃப்லேருந்து பவர் எடுத்து அடுத்தடுத்த ப்ராசஸ் நம்ம பார்த்தோம் எப்படி ஆச்சு அப்படின்ட்டு. டீசல் லோக்கோமோட்டிவ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவே வந்து பவரை ஜென்ரேட் பண்ணோம் புதுசாக வித் ஹெல்ப் ஆஃப் டீசல் இன்ஜினை வச்சு மூவ் பண்ணோம். ஒரு ப்ராசஸாக பார்ப்போம். ஃபஸ்ட் ப்ராசஸ் டீசல் இன்ஜின். இதில் இருந்தால் வந்து பவரை வந்து ஜென்ரேட் பண்ணுது டீசல் லோக்கோமோட்டிவ். அது எப்படி பண்ணுது அப்படின்றத அடுத்தடுத்த ப்ராசஸில் பார்ப்போம். இதில் மொத்தம் வந்து பிஸ்டன் அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. எல்லா இன்ஜின்லேயும் பிஸ்டன் இருந்தால் தான் வந்து ரன் ஆகும். இந்த இடத்துல அதுதான் வந்து மெக்கானிக்கல் எனர்ஜியை ப்ரொடியூஸ் பண்ணுது. டீசல் லோக்கோமோட்டிவில் மொத்தம் வந்து 16 சிலிண்டர் வித் பிஸ்டன் இருக்கும். மொத்தம் அப்போ 16 பிஸ்டன் இருக்கும். ஒரு சைடு 8, ஆப்போசிட் 8, அந்த மாதிரி வி ஷேப்பில் இருக்கும். இதுதான் வந்து டீசல் லோக்கோமோட்டிவில் யூஸ் பண்ணுற பிஸ்டனு. இப்போ பிஸ்டன் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு ப்ராசஸ் பாருங்கள். இன்டேக் அப்படின்றது வந்து டீசல் வந்து வேப்பராக வந்து இந்த சிலிண்டர் உள்ளே வரும்போது என்ன ஆகும், அந்த பிஸ்டனை வந்து கீழே தள்ளும் போது ஒரு கம்ப்ரெஷன், ஒரு கேஸ் வந்து அந்த இடத்துல ஃபார்ம் ஆகி திரும்ப வந்து அந்த மேலே இருக்க அந்த ஸ்டெம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து ஸ்பார்க் ஃப்ளக்னு சொல்லுவாங்க. இந்த கேஸ் வந்து அந்த ஸ்பார்க் ஃப்ளக் கிட்ட ஒரு பஸ்ட் ஆகும். பஸ்ட் ஆன ஸ்பீடில் அது என்ன ஸ்பீடில் வந்து எவ்வளோ ஸ்பீடில் ரொட்டேட் ஆகுதோ, ஆர்பிஎம்னு சொல்லுவாங்க, ரெவல்யூஷன் பர் மினிட்னு சொல்லுவாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ ஆக்சிலேஷன் கொடுக்குறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்து அது ஸ்பீடு அதிகரிக்கும். இப்படி தான் வந்து எல்லா பெட்ரோல் டீசல் இன்ஜின் எல்லாமே இதே மாதிரி தான் ஒர்க் ஆகும். திரும்ப அதுலேருந்து வர வேஸ்ட், அந்த புகை, அதுதான் வந்து நமக்கு எக்ஸாஸ்ட்டாக வெளில வருது, ஃபியூல் எக்ஸாஸ்ட்டு. இதே மாதிரி தான் டீசல் இன்ஜின் மேலே பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸாஸ்ட் அதிகமாக வரும். அது வந்து ஆக்சிலரேஷன் பொறுத்து, எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஆக்சிலேஷன் அதிகமாக அழுத்துறோமோ அப்போ அதிகமாக எக்ஸாஸ்ட் ஆகும் அந்த புகை. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த டீசல் இன்ஜின் எடுத்துக்கோங்க. இது WDG3A. எல்லா டீசல் இன்ஜினுக்கும் சேம் இதே மாதிரி தான் கான்செப்ட்டு. இதில் மொத்தம் எத்தனை பிஸ்டன் இருக்குன்னு பாருங்கள். 3, 6, மொத்தம் 8 இருக்குது. சேம் ஆப்போசிட் சைடு இன்னொரு 8 இருக்கும். இதுதான் மொத்தம் 16 பிஸ்டன் வந்து ரன் ஆகிட்டே இருக்கும் ஆக்சிலேட் பண்ண. நெக்ஸ்ட் வந்து ரேடியேட்டர். லோக்கோமோட்டிவோட ரேடியேட்டர் பற்றி பார்ப்போம். ரேடியேட்டர்னால் என்ன அப்படின்றது தெரியும் உங்களுக்கு. எல்லா காரில் ஃப்ரண்ட்டில், லாரி ஃப்ரண்ட்டில் அதெல்லாம் பார்த்துருப்பீங்க ரேடியேட்டர். இது வந்து எதுக்கு கொடுக்குறாங்கன்னா, நம்ம இப்போ பார்த்த அந்த ப்ராசஸில் என்ன நடக்கும்னா அதிக ஹீட் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். அந்த ஹீட்டை வந்து வெளில தள்ளுறதுக்காக இந்த ரேடியேட்டர் யூஸ் பண்ணுவாங்க. இந்த ரேடியேட்டரில் வந்து தண்ணி ஊற்றுவாங்க. ஸோ அந்த தண்ணி வந்து கூலான வாட்டர் இருக்கும். அந்த டைமில் வந்து அந்த கூலிங்கான ஏரை வந்து அது உள்ளே தள்ளி அதை கொஞ்சம் இன்ஜினை வந்து கூல் ஆக்கிறதுக்காக ரேடியேட்டர் யூஸ் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி எல்லா இன்ஜினுக்கும் ரேடியேட்டர் இருந்தால் பெஸ்ட்டு. பட் அதிக சிசியில் இருக்கிறது தான் மோஸ்ட்லி நிறையா காரில் கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. பட் பைக்கில் வந்து அதிக சிசி இருக்கிற பைக் மட்டும்தான் அந்த ரேடியேட்டர் இருக்குது. மற்ற இதுக்கெலாம் ரேடியேட்டர் இல்லை. ஏன்னா ஓப்பனாக இன்ஜின் இருக்கிறதுனால வந்து கூலிங் எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். அதனால் ரேடியேட்டர் இல்லை. இப்போ டீசல் லோக்கோமோட்டிவ்க்கு எங்கே இருக்கும் ரேடியேட்டர்னு பார்த்தீங்கன்னா, இந்த டாப்பில் பார்த்துருப்பீங்க. எல்லா டீசல் லோக்கோமோட்டிவ்க்கும் மேலே தான், டாப்பில் தான் இருக்கும். இதுதான் அந்த ரேடியேட்டரு. நெக்ஸ்ட் ப்ராசஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எலக்ட்ரிக் இன்ஜினில் நடந்த அதே கான்செப்ட் தான் இங்கேயே நடக்கும். இப்போ வந்து டீசல் இன்ஜின்லேருந்து பவர் வந்து ஜென்ரேட்டருக்கு வருது. ஜென்ரேட்டர் என்ன பண்ணோம், கன்வெர்ட் பண்ணோம், ஜென்ரேட் பண்ணோம். என்ன ஜென்ரேட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெக்கானிக்கல் எனர்ஜி எலக்ட்ரிக்கல் எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணி சேம் அதே ப்ராசஸ் தான் நம்ம எலக்ட்ரிக் இன்ஜினில் பார்த்து அதே ப்ராசஸ் தான். ட்ரான்ஸ்ஃபார்மருக்கு அனுப்போம், ட்ரான்ஸ்ஃபார்மர் ரெக்டிஃபயருக்கு அனுப்போம், ரெக்டிஃபயர் என்ன பண்ணோம், ஏசியை வந்து டிசியாக மாற்றோம், திரும்ப இன்வெர்ட்டர் வந்து டிசியை ஏசியாக மாற்றி ட்ராக்ஷன் மோட்டர்ஸ்க்கு கொடுக்கும். அதே ப்ராசஸ் தான் திரும்ப. நெக்ஸ்ட் வந்து டீசல் லோக்கோமோட்டிவ் ஜென்ரேட்டர் பற்றி பார்ப்போம். இதுதான் அந்த ஜென்ரேட்டரு. ஆல்டர்னேட்டர் ஆர் ஜென்ரேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா டைப் டீசல் லோக்கோமோட்டிவ்க்கும் சேம் ஜென்ரேட்டர் தான் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து டீசல் லோக்கோமோட்டிவோட ஃபியூவல் டேங்க் பற்றி பார்ப்போம். இதோட கெப்பாசிட்டி வந்து 5000 to 8000 லிட்டர்ஸு. இது வந்து அந்த ஹார்ஸ் பவருக்கு ஏற்ற மாதிரி வந்து லிட்டர்ஸ் வந்து மாறும். ஹார்ஸ் பவர் கம்மியாக இருந்தால் வந்து கம்மியாக இருக்கும் கெப்பாசிட்டி, அதிகமாக இருந்தால் அதிக கெப்பாசிட்டி இருக்கிற டேங்க் வந்து ஒவ்வொரு லோக்கோமோட்டிவுக்கு இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் ட்ரெயினோட பிரேக்கிங் சிஸ்டம் பற்றி பார்ப்போம். தேங்க்யூ.